கைஸ் இனி நம்மளுக்கு சில பெல்லட்ஸ் வந்திருக்கு. அதாச்சும் ஏர்கன் பெல்லட்ஸ். இது வந்து 0.177 கேலிபர் அண்ட் பாயிண்ட் ஹெட்ஸ். நிறைய டைப் ஆஃப் பெல்லட்ஸ் இருக்குது. இது வந்து பாயிண்ட் ஹெட்ஸ் ஷார்ப்பாக இருக்கும். அதை நம்ம எப்படி இருக்குன்னு இப்போ பார்ப்போம் அன்பேக் பண்ணி. ஓகே, மூணு பேக்கெட்ஸ் வந்துருக்கு. இது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்வலஸ் ஷாட்ஸ். இது வந்து 8 கிரெயின் பெல்லட்ஸ். ஐ திங்க் இட்ஸ் 8 கிரெயின் பெல்லட்ஸ். ஆமாம், ஃபார் 1.77 கேலிபர். வந்து ஷார்ப் டிப்ஸ். இது டிப்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஷார்ப்பராக இருக்குது. ப்ளஸ்ஸு அது அளவுக்கு சின்னதோ. யா, ஓகே, தேங்க்யூ. ஒரு பேக்கெட்டில் வந்து அப்ராக்சிமேட்லி 200 ஷார்ட்ஸ் இருக்கிறதா போட்டிருக்கு. இதை நம்ம வந்து டப்பாவில் கொட்டிக்குவோம். 200 இருக்க வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் பேக்லேயும் ஒரு 200. ஓகே, ரஃப்லி இதில் ஒரு 600 pellets. அது இல்லாமல் நம்மக்கிட்ட ஒரு இந்த மாதிரி பெல்லட்ஸும் இருக்குது. ரவுண்ட் ஹெட்ஸ். இது பாயிண்டட் ஹெட்ஸ் 8 கிரெயின்.